வணக்கம், வெல்கம் டு குட்டீஸ் ஆர்ட் தமிழ். இன்றைக்கி நம்ம ரொம்ப க்யூட்டாக ஒரு எலிஃபெண்ட் எப்படி ஈஸியாக வரைகிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பேப்பர், பென்சில், மார்க்கர் ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேப்பரோட சென்டர்லேருந்து வரைய ஆரம்பிக்க போகிறோம். இந்த இடத்துல ஒரு ஓவல் ஷேப் கொஞ்சம் பெருசாக போட்டுக்கோங்க. இது எலிஃபெண்ட்டோட ஐஸ். இப்போது கொஞ்சம் நல்ல டிஸ்டன்ஸ் விட்டு இந்த பக்கமும் அதே மாதிரி ஓவல் ஷேப் வரைஞ்சிக்கலாம். இப்போ இந்த ஓவல் ஷேப்புக்குள்ளே ஒரு குட்டி சர்க்கிள், இந்த டாப்பில் இந்த மாதிரி ஒரு குட்டி சர்க்கிள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு கண்ணுக்கும் போட்டுக்கலாம். இப்போ இந்த குட்டி சர்க்கிளுக்கு வெளியில் இருக்கிற போர்ஷனை மட்டும் நல்லா டார்க் பண்ணிக்கோங்க. என் கூடவே சேர்ந்து வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வரைகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கலரிங் போர்ஷன்லாம் ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுன்னா அப்போ மட்டும் வீடியோவை பாஸ் பண்ணி வச்சுட்டு கலரிங் முடிச்சுட்டு திரும்பியும் கண்டினியூ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஐஸ் வரைஞ்சி முடிச்சாச்சு. இப்போது இந்த ஐலேருந்து கொஞ்சம் கீழே தள்ளி இந்த இடத்துல இருந்து ஸ்லாண்டிங்காக ஆப்போசிட் டைரக்ஷனில் ஒரு ஜே போடுற மாதிரி பெருசாக ஒரு ஜே போட்டுக்கோங்க. அடுத்து இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அகெயின் ஒரு ஜே, இந்த பக்கமாக ஸ்லாண்டிங்காக குட்டியாக ஒரு ஜே மாதிரி போட்டுக்கிறோம். ஓகே, இப்போ இந்த ரெண்டு எண்டையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்வேர்ல் மாதிரி ஒரு சி மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து இந்த கண் இருக்குல்ல, இதோட கீழே பாட்டம் போர்ஷனுக்கு கொஞ்சம் தூரம் பக்கத்தில் தள்ளி ஒரு டாட் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் வச்சிட்டிங்களா? இது எதுக்குன்னா ஃபேஸோட ஷேப் அழகாக வர்றதுக்காக. இப்போ இந்த கண்ணுக்கு மேலேருந்து ஆரம்பித்து இந்த டாட் வச்சுருக்கோம்ல, அந்த இடத்துல ஒரு கேர்வாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஸ்ட்ரெயிட் லைன் மாதிரி போடக்கூடாது, கொஞ்சம் கேர்வியாக இந்த மாதிரி கேர்வியாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போது மறுபடியும் இந்த டாட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த எலிஃபெண்ட்டோட ட்ரங்க் இருக்குல்ல, இங்கே கனெக்ட் ஆகிற மாதிரி சப்பியாக சீக்ஸ் போடுறதுக்கு ஒரு சி மாதிரி போட்டுக்கோங்க. நல்ல ஒரு பெரிய சி மாதிரி இப்படி வந்து கனெக்ட் பண்ணணும். அதே மாதிரி இந்த பக்கமும் ஆப்போசிட் டைரக்ஷனில் சி போடுற மாதிரி ஈக்குவலாக இந்த இடத்துல வந்து கனெக்ட் பண்ணிடணும். இப்போது இங்கேருந்து கொஞ்சம் தூரம் கேப் விட்டு இங்கே ஒரு டாட், அதே மாதிரி இங்கே ஒரு டாட், இந்த ரெண்டு டாட்டையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி அப்சைட் டவுன் யூ மாதிரி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டிங்களா? இப்போ இந்த இடம் இருக்குல்ல, இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு எஸ் லைன் மாதிரி பெருசாக போட போகிறோம். அடுத்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி மறுபடியும் ஒரு எஸ் லைன் கொண்டு வந்து இதில் ஜாயின் பண்ணிடணும். இது வந்து எலிஃபெண்ட்டோட இயர்ஸ். என்னடா கொம்பு மாதிரி இருக்கேன்னு பார்க்காதீங்க, நீங்கள் வரைஞ்சி முடித்த உடனே தெரியும். இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் போடுறோம். இப்போது இங்கேருந்து கொஞ்சம் கேப் விட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த சீக்ஸில் கனெக்ட் பண்ணுறதுக்கு வேவியாக லைன்ஸ் போட போகிறோம். கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக கொண்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி இங்கேயும் வேவியாக லைன் போட்டு சீக்ஸ் கிட்ட வந்து கனெக்ட் பண்ணி போகிறோம். பாருங்கள், இப்போ வரைஞ்சி முடித்தோடனே இயர்ஸ் அழகாக தெரியுதுல்ல. ஐப்ரோஸ் போடுறதுக்கு கண்ணுலேருந்து நல்ல மேலே தள்ளி இந்த மாதிரி அப்சைட் டவுன் யூ மாதிரி குட்டியாக இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து ஹேர் மாதிரி தெரியறதுக்காக இந்த டாப்பில் அப்சைட் டவுன் வி மாதிரி பக்கத்தில் 3 போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக வளைச்ச மாதிரி போடணும். இப்போ இந்த இயர்ஸ் போட்டிருக்கோம்ல, அங்கேருந்து கொஞ்சம் கேப் விட்டு டவுன்வர்ட்ஸாக ஒரு பெரிய கர்வ்டு லைன் போட போகிறோம். அதே மாதிரி இந்த பக்கமும் இயர்ஸ்லேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இதுக்கு ஈக்குவலாக இந்த பக்கம் போட்டிருக்க லைனுக்கு ஈக்குவலாக வர்ற மாதிரி ஒரு கர்வ்டு லைன். இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அகேன் ஒரு கர்வ்டு லைன். இந்த 4 லைனுமே ஈக்குவலாக கீழே முடியணும். அந்த மாதிரி இப்படி போட்டுக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் இந்த மாதிரி ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இங்கேயும் அதே மாதிரி போட்டுக்கலாம். அடுத்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்சைட் டவுனாக ஒரு பெரிய யூ போடுற மாதிரி இப்படி வந்து ஜாயின் பண்ணிடணும். அதே மாதிரி இந்த பக்கமும் போட போகிறோம்.
போட்டுட்டு இங்கேருந்து இந்த மாதிரி ஒரு குட்டி லைன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் பின்னாடி பாடி தெரிகிற மாதிரி இருக்கிறதுக்காக இப்போ இந்த பக்கம் மட்டும் 2 குட்டி கோடு. அதுக்கு வால் போடுறதுக்கு அழகாக ஒரு டியர் ட்ராப் ஷேப் மாதிரி இப்படி வரைஞ்சிக்கோங்க. எஸ் லைன் மாதிரி போட்டு வரைஞ்சிக்கணும். அடுத்து இந்த லெக் இருக்குல்ல, இதில் அப்சைட் டவுனாக யூ பெருசாக இந்த மாதிரி 2 யூ போட்டுக்கோங்க. எலிஃபண்ட்டோட நெயில்ஸ் பார்த்துருக்கீங்கல்ல, பிக்காக இருக்கும்ல, அந்த மாதிரி தெரியறதுக்காக அப்சைட் டவுன் யூ. இந்த கேப் இருக்குல்ல, அங்கே ஒரு குட்டி கோடு போட்டு ஜாயின் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். இந்த ட்ரங்க்கில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக சின்ன சின்ன கோடு போட்டுக்கலாம். எலிஃபண்ட் நம்ம வரைஞ்சி முடித்தாச்சு. நீங்கள் எலிஃபண்ட் மட்டும்தான் வரைய போகிறீங்கன்னா வரைஞ்சி முடித்தாச்சு. இப்போ விநாயகர் சதுர்த்தி வர்றதால கொஞ்சம் அழகாக டெக்கரேட் பண்ணுற மாதிரி காமிக்கிறதுக்காக இந்த ஃபோர் ஹெட்டில் இந்த மாதிரி ஒரு யூ போட்டுக்கிறேன்னா, உங்களுக்கு வேணும்னா இதை போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அதுக்கு கீழே இன்னொரு யூ போட்டுக்கலாம். மறுபடியும் அதுக்கும் கீழே ஒரு யூ போட்டுக்கோங்க. அடுத்து இந்த லாஸ்ட்டாக போட்டோம்ல யூ, அதில் வந்து பக்கத்தில் குட்டி குட்டி குட்டியாக யூ போட்டுக்கோங்க. விநாயகர்லாம் நெத்தியில் அழகாக ஜுவல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தெரியறதுக்காக இது மாதிரி நான் போடுறேன். அவ்வளோதான், ஒரு சின்ன டெக்கரேஷன். இதை போட்டோன்னே இன்னும் அழகாக க்யூட்டாக தெரியுதுல்ல, அதுக்காக தான். இப்போ ஐ லேஷஸ் இந்த இடத்துல ஒரு 2-3 ஐ லேஷஸ் போட்டுக்கலாம். அவ்வளோதான், க்யூட்டாக ஒரு எலிஃபண்ட் வரைஞ்சி முடித்தாச்சு. எலிஃபண்ட் எப்பயுமே க்ரே கலரில் தானே இருக்கும், பட் நான் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக தெரியணுங்கிறதுக்காக ப்ளூ கலர் கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கலரிங் போர்ஷன் நான் ஃபுல்லாக காமிக்கல, ஃபாஸ்ட்டாக வச்சுருப்பேன். நீங்கள் வேணும்னா வீடியோவோட எண்டில் பாஸ் பண்ணி வச்சுட்டு நான் எப்படி கலர் பண்ணியிருக்கேனோ அதே கலர்ஸ் நீங்களும் கலர் பண்ணிக்கலாம். இந்த இயர்ஸோட இன்னர் பார்ட்டுக்கு மட்டும் பிங்க் கலர் கொடுத்துக்கலாம். அடுத்து இந்த ஜுவல் போட்டிருக்கோம்ல, அது வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா பிரைட் கலர்ஸ் கொடுத்து டெக்கரேட் பண்ணிக்கோங்க. கடைசியாக டெய்லுக்கு பிளாக் கலர் கொடுத்துட்டு கன்னத்தில் சீக்ஸில் ப்ளஷ் மாதிரி தெரியறதுக்காக பிங்க் கலர் பென்சிலால் இந்த மாதிரி போட்டுக்கிறேன். எப்பயுமே கலரிங் ஃபுல்லாக முடித்ததுக்கப்புறமா ஒரு அவுட்லைன் இந்த மாதிரி பிளாக் கலர் பென்சிலால் இல்லை பென்னால் கொடுத்திங்கன்னா நல்லா ப்ரைட்டாக தெரியும். பாருங்கள், நான் அவுட்லைன் கொடுத்து முடிச்சிட்டேன். நல்லா அழகாக இருக்குல்ல, க்யூட்டாக. நீங்களும் என் கூடவே சேர்ந்து இந்த மாதிரி வரைஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வரைஞ்சிடலாம். எங்கள் வீட்டில் இருக்க குட்டி பாப்பா என் கூடவே சேர்ந்து வரைஞ்சிருக்காங்க. கூடவே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னும் கொஞ்சம் ஜுவல்லாம் போட்டு கலர்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்து அழகாக போட்டிருக்காங்கல்ல. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான கிட்ஸ் வீடியோஸ் பார்க்கணுன்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லெட்ஸ் பி தேங்க்ஃபுல் ஃபார் வாட் வி ஹேவ். நன்றி.